சொல்லுவாங்க. இந்த ரேட் ஆஃப் ரைஸ் டிடெக்டர் ஸோ என்ன அப்படின்றது உங்களுக்கு இப்போ கிளியராக புரிஞ்சிருக்கும். என்னன்னா ரேட் ஆஃப் ரைஸ் அப்படின்னா இட்ஸ் ரெஃபர்ஸ் டு தி ஸ்பீட் அட் விச் த டெம்பரேச்சர் இன்க்ரீசஸ் இந்த ஃபயர் அலார்ம் சிஸ்டம். ஸோ அது வந்து ஒரு ஸ்பீடை ரெஃபர் பண்ணுது. என்ன ஸ்பீடை ரெஃபர் பண்ணுது? டெம்பரேச்சர் இன்க்ரீசஸ் ஆகுதில்ல, அந்த ஸ்பீடை ரெஃபர் பண்ணுறது தான் அந்த ரேட் ஆஃப் ரைஸ். ஸோ எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு ஹீட் டிடெக்டர் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க இல்லை ஹீட் டிடெக்டர் வாங்குறீங்க அப்படின்னா இந்த ரேட் ஆஃப் ரைஸ் செட்டிங்ஸை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து வச்சுக்கணும். ஹையர் ஆர்ஓஆராக இருக்கா, லோயர் ஆர்ஓஆராக இருக்கா, ரேட் ஆஃப் ரைஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும். ஸோ இதோட ஆர்ஓஆரோடைய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா இயர்லி ஃபயர் டிடெக்ஷன். ஏன்னா சின்ன ஒரு சேஞ்சஸ், அந்த ரேபிட் சேஞ்சஸ் வந்தாலே உங்களுக்கு இமீடியட்டாக வந்து உங்களுக்கு ஃபயர் அலாரத்தை வந்து ட்ரிகர் பண்ணும். ஸோ இயர்லி ஃபயர் டிடெக்ஷன் வந்து இதில் இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து என்ஹான்ஸ்டு ஃபயர் சேஃப்டி. ஏன்னா இயர்லி ஃபயர் டிடெக்ட் பண்ணுறதால ஸோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி அண்ட் உங்களுடைய லைஃப் சேஃப்டி, பீப்புளோட லைஃப் சேஃப்டி ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ என்ஹான்ஸ்டு ஃபயர் சேஃப்டி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு என்ன